வெல்கம் டு சீக்ரெட் ஆஃப் சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபி. இது வந்து ஓல்டு டெல்லி ஸ்டைல் சிக்கன் சங்கேசி அப்படிங்கிற ஒரு ரெசிபி. இது வந்து டெல்லியில இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி இது. இந்த கிரேவி வந்து உங்களுக்கு ரோட்டிக்கு, சப்பாத்திக்கு, நான்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பாஸ்மதி ரைஸை நல்லா உதிரியா வேக வச்சு அது கூட இது வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஜீரா ரைஸ், புலாவ் அதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். சரி வாங்க இந்த சிக்கன் சங்கேசி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். டெல்லி ஸ்டைல் சங்கேசி சிக்கனுக்காக இந்த மாதிரி சிக்கன் பீசஸை கொஞ்சம் பெரிய பீசஸாக நான் எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு 250 கிராம்ஸ் ஆஃப் சிக்கன் மேரினேஷன் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பெரிய டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இந்த மேரினேஷன் வந்து மினிமம் 1/2 hour வைங்க. இல்ல உங்ககிட்ட நிறைய டைம் இருக்குதுன்னா ஓவர் நைட் வைங்க. ஓவர் நைட் வச்சீங்கன்னா இந்த கிரேவி ரொம்பவே சூப்பரா வரும். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். இப்போ இது வந்து இப்படியே ஊறட்டும். நான் வந்து ஒரு அரை மணி நேரம் விட போறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதுல வந்து ஒரு 2 தக்காளி, நான் சின்ன சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு, இஞ்சி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா, பூண்டை விட இஞ்சி கொஞ்சம் அதிகமா இருக்கு. இதுல 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு, அதையும் நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சியில் ஆட் பண்ணிடலாம். இதை அரைச்சி எடுத்துட்டு போறோம். இந்த மாதிரி நம்ம நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி விழுத சங்கேசி சிக்கன் தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஹோல் மசாலாஸ் கொஞ்சம் வேணும். அதுக்கு வந்து ஒரு வரமிளகாய், 2 பிரிஞ்சி இலை, இது வந்து பெரிய ஏலக்காய், கருப்பு ஏலக்கான்னு சொல்லுவாங்கல்ல அந்த ஏலக்காய், இது ஒரு ஏலக்காய், 2 நம்ம நார்மல் ஏலக்காய், இது 4 மிளகு, ஒரு 2 கிராம்பு வச்சிருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போறோம். இப்போ ஒரு கப் எடுத்துக்கோங்க. நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொடிகளை இதுல எடுத்து வச்சுக்கலாம். இதுல கொஞ்சமா மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இது வந்து காஷ்மீர் சில்லி பவுடர். இது வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். நம்ம அரைக்கிறதுக்கு வந்து பச்சை மிளகாய் ஒன்று போட்டிருக்கோம். அதை கணக்குல வச்சு மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. இது கூட நார்மல் மிளகாய் பொடியும் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவுக்கு. தனியா பொடி வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது வந்து சீரகத்தூள், இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இந்த மசாலாஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம் அந்த கிரேவில. இதை தனியா வச்சுக்கலாம். கடாய் அடுப்புல வச்சிருக்கேன். இப்போ இதுல வந்துட்டு நம்ம இந்த ஹோல் மசாலாஸ் எடுத்து வச்சோம்ல, ஏலக்காய், பெரிய ஏலக்காய், லவங்கம், பிரிஞ்சி இலை, வரமிளகாய், இதை போட்டுடலாம். வெறும் கடாயில தான் போட்டிருக்கேன் நான். இது வந்து கொஞ்சம் மணம் வர வரைக்கும் இதை வெறும் வானிலையிலேயே வறுத்துக்கலாம். மணம் வருது. இப்போ இதுல வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விடுறேன். கூடவே கொஞ்சமா சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன். வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். அதுல வெங்காயம் நல்ல கோல்டன் ப்ரௌனா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். எப்போதும் இந்த மாதிரி கிரேவிக்கு வந்து நீங்க வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதக்கணும். அப்பதான் உங்களுக்கு வந்து கிரேவி வந்து ஒரு க்ரீமியா இருக்கும். இல்லைன்னா தனித்தனியா நிற்கும். கிரேவி தனியா, தண்ணி தனியா அந்த மாதிரி நிற்கும். அதனால எப்போதுமே வெங்காயத்தை நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ணுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு, நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் அடுப்பு நல்லா சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுல வந்து நம்ம தயிர் ஆட் பண்ண போறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் உடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை தயிர் போட்ட உடனேயும் இந்த மசாலா பொடி எடுத்து வச்சுட்டோம்ல, அந்த மசாலா பொடி இதோட ஆட் பண்ணிடலாம். நல்லா தயிரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, தயிரோடு சேர்ந்து நல்லா மசாலாஸும் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சிருக்கிற இந்த தக்காளி விழுது இதுல சேர்த்திடலாம். தக்காளி விழுதும் சேர்த்தியாச்சு. இதுல இந்த தக்காளியும் நம்ம பச்சையா தான் அரைச்சிருக்கிறோம். அதனால இந்த பச்சை வாசனை போக வரைக்கும் இதையும் நல்லா வதக்கணும். தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டிருக்கோம். இதுல பச்சை வாசனை இருக்கும். அதனால இந்த பச்சை வாசனை ஃபுல்லா போகணும். அது வரைக்கும் நம்ம இது ஃப்ரை பண்ணணும். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இதை மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். இது நல்லா வேகட்டும். இந்த கிரேவி ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம வந்து இந்த சிக்கனை வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணோம். அது ரெடி பண்ணிடலாம். உங்ககிட்ட ஓவன் இருந்ததுன்னா நீங்க வந்து இந்த சிக்கனை வந்துட்டு, இந்த மேரினேட் பண்ண சிக்கனை வந்துட்டு ஓவன்ல வந்து கிரில் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க வந்து கிரேவில போடலாம். இப்போ இன்னைக்கு நான் பேன்ல எப்படி செய்யறது அப்படின்னு சொல்றேன். இப்போ இந்த மாதிரி பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த சிக்கனை வந்து இந்த எண்ணெயில போட்டுடலாம். மேரினேஷன் இருக்கிற மசாலாவையும் எடுத்து இதுல போட்டுடலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க அடுப்பை. ஹை ஃப்ளேம்லேயே சிக்கன் நல்லா தட்டி விடுங்க. ஸோ ஃப்ளேமை நல்லா குறைச்சி வச்சு சிக்கனை மூடி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வேக விடுங்க. இப்போ நல்ல ஃப்ளேமை கம்மி ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சு சிக்கன். இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விடுங்க. நம்ம கடலை மாவுலாம் போட்டிருக்கோம். இதில் கண்டிப்பாக கீழே கொஞ்சம் பிடிச்சிருக்கோம். அதில் இதோட மிங்கிள் ஆகி மிக்ஸ் ஆகிறதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஒரு கொதி வரட்டும். பாருங்க, சிக்கன் ஒரு கொதி வருது. இப்போ இதை அடுப்புல இருந்து எடுத்துடலாம். போட்ட தக்காளி நல்லா வெந்திருக்கும். இந்நேரத்துக்கு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த கிரேவில நம்ம இந்த சிக்கன் வந்து இந்த தண்ணியோட சேர்த்து இதோட விட்டுடலாம்.
இதுலயே இன்னொரு 5 மினிட்ஸ் நம்ம இந்த சிக்கனை வந்து வேக வைக்கணும். சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் குக் ஆயிருக்கும். இன்னொரு 5 மினிட்ஸ் வேக வச்சோம்னா இந்த சிக்கன் நல்லா குக் ஆயிடும். இது நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு 5 to 7 மினிட்ஸ் நம்ம வேக வைக்க போறோம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 7 நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. 7 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம சிக்கன் போட்டதுக்கு அப்புறம் ஒரு 7 மினிட்ஸ் வேக வச்சிருக்கேன். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட சிக்கன் நல்லா ஃபுல்லா குக் ஆயிருக்கும். இப்போ ஃபைனலா இதுல என்ன ஆட் பண்ணணும்னா, இது வந்து கசூரி மெத்தினா நம்ம காஞ்ச வெந்தய இலை, அதை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி. இப்போ இது ரெண்டையும் இதுல ஆட் பண்ணிடலாம். இதுதான் இதுக்கு ஒரு தனிப்பட்ட ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது. இது வந்து என்னன்னா, இது வந்து ஜாதிக்காவை வந்து நல்லா துருவி வச்சிருக்கேன். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சிருக்கேன் ஒரு பிஞ்ச் அளவுக்கு. இது வந்து ஜாதி பத்திரி இதையும் அதே மாதிரி கொஞ்சம் பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டுமே ஒரு பிஞ்ச் அளவுக்கு. இப்போ இதையும் இதோட ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளோட டெல்லி ஸ்டைல் சங்கேசி சிக்கன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இந்த சிக்கன் சங்கேசியை உங்க வீட்லயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட நோட்டிபிகேஷன்ஸ் உடனே உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ வியூவர்ஸ். பை பை.